பார்க்குறதுக்கு வந்து இது ரொம்ப இவ்வளோதான் இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே எவ்வளோ திங்ஸ் இருக்குன்னா நீங்களே இப்போ பார்க்க போகிறீங்க. குயிக் மேக்கப் பேக் அப்படின்னா சொல்லலாம். ஹேர் ஃபிக்ஸ்னர் ஸ்ப்ரே. ஸோ இதோட ஸ்பெஷல் இதுக்குள்ளே ஒரு கிளிட்டர் இருக்குது. ஸோ என்ன சொல்கிறது, ஃபியூ திங்ஸ் ஐ ரியலி லவ். ஸோ அவர் என்னை யார் நல்லா தெரியுமோ அவர் வந்து இந்த மாதிரி பேக்ஸ் அண்ட் வாட்சஸ் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனால் இது எல்லாம் எடுத்து வைக்கிறது யார்? நான் தான். Hi beautiful souls, I'm your Sanchita Shetty. Welcome back to my YouTube channel. என்னோட பேக் சீரீஸில் this is my one of the most important bag for the shoot. என்ன நம்ம ஷூட் போகும்போது அஃப்கோர்ஸ் மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, ஹேர் ஸ்டைலிஸ்ட் எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் எனக்கு தேவைப்பட சில இம்பார்ட்டண்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து இந்த பேக்குள்ளே நான் வச்சுருக்கேன். குயிக் மேக்கப் பேக் அப்படின்னா சொல்லலாம். இந்த குயிக் மேக்கப் பேக்கில் வந்து என்னெல்லாம் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அஃப்கோர்ஸ் திஸ் மிரர் அண்ட் சன்ஸ்க்ரீன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சன்னில் போகிற முன்னாடி கண்டிப்பாக வந்து பிஃபோர் மேக்கப் வந்து நான் இது கண்டிப்பாக போடுறேன். அதையும் 2 லேயர் போடுறேன். சன்ரைஸ் வந்து எனக்கு டேன் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி. சன் ப்ரொடெக்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து நான் 50+ சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறேன். அண்ட் திஸ் இஸ் மை ஹேர் ஃபிக்ஸ்னர் ஸ்ப்ரே. ஸோ ஓகே, ஸ்மெல் ஸோ குட். நான் வந்து பீச் சைட் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகுன்னா அந்த ஹேர் எல்லாம் அப்படியே ஃப்ளைங் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம இண்டோருக்குள்ளே இருக்கே, உட்காந்து இருக்கே, வீட்டில் இருக்கோ, இல்லை வீட்டுக்குள்ளே நம்ம ஷூட் பண்ணிருக்கோன்னா அந்த ஹேர் ஸ்ப்ரெல்லாம் அவ்வளோ தேவையில்லை. அன்லெஸ் பெரிய ஃபேன் போட்டாங்க டான்ஸ் எல்லாம் பண்ணும் போதுன்னா இந்த ஸ்ப்ரே தேவைப்படும். பட் ஆனால் இந்த ஃபிக்ஸ்னர் ஸ்ப்ரே இஸ் வெரி யூஸ்ஃபுல் அண்ட் இட்ஸ் வெரி ஷைனி. அண்ட் திஸ் இஸ் அ ஹீட் ப்ரொடெக்டர். கர்லிங் பண்ணுற முன்னாடி இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோம். சம்டைம்ஸ் மேக்கப் ஆர்டிஸ்ட் அண்ட் ஹேர் ஸ்டைலிஸ்ட் கிட்ட இருக்கும். உங்களோட ஹேர் நீங்கள் காப்பாற்றிக்கணுன்னா கண்டிப்பாக ஹீட் ப்ரொடெக்டர் கேர்ள் பண்ணுற முன்னாடி ஹீட் ப்ரொடெக்டர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் எசென்ஷியல். அண்ட் எஸ், திஸ் இஸ் பாடி ஒர்க்ஸ். பிகாஸ் இது வந்து என்னென்னா இதோட ஸ்பெஷல் இதுக்குள்ளே ஒரு கிளிட்டர் இருக்குது. இப்போ ஐம் ஃபீலிங் ஸ்வெட்டி. எனக்கு ரொம்ப ஸ்வெட்டாக ஃபீல் ஆகிட்டு இருக்கு, அவுடோரில் இருக்கேன் இல்லை இண்டோரில் இருக்குன்னு சொல்லும் போது இட்ஸ் அ பாடி ஸ்ப்ரே. ஸோ ஐ கேன் ஜஸ்ட் ஸ்ப்ரே இட். ஸ்மெல் ஸோ குட். திஸ் இஸ் ஃபாரஸ்ட் எசென்ஷியல். லைக் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெரியணும் ஆனால் ஃபீல் பண்ணணுன்னா கண்டிப்பாக ஐ நீட் திஸ் ஸ்ப்ரே. திஸ் இஸ் ப்ளூ பவுச். ஐ கிவ் கலர்ஸ் டு all my pouches because I have red, blue, green, all the colors. So because I can easily remember என்னென்ன வச்சிருக்கேன் அதுக்குள்ளனா நான் ஈஸியாக I can remember that. That's why I love colors. என்ன ஒரு புத்திசாலித்தனம். ஸோ இதுக்குள்ளே என்னோட எல்லா காஜல், மஸ்காரா இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. திஸ் இஸ் மை ரெட் பவுச். ரெட் பவுச்சில் வந்து காம்பேக்ட், ஆல் பிராண்ட்ஸ் காம்பேக்ட் ப்ரஷஸ். ஸோ இந்த மாதிரி நார்மல் மேக்கப் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ இந்த மாதிரி நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து ஒரு சிம்பிள் பேசிக்கில் வந்து நான் குயிக்காக எப்படி ரெடி ஆகலாம் ஒரு 5 to 10 minutesக்குள்ளே இஃப் ஐ வாண்ட் டு கெட் ரெடின்னா இவ்வளோ திங்ஸ் இருந்தால் நான் ஈஸியாக I can get ready in 5 to 10 minutes. And this is my jewelry box. இதில் வந்து I'll be having like some essential தேவை இருக்கிற மட்டும் ஒரு சின்ன சின்ன ரிங்ஸ் எல்லாம் இருக்கும், பின்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்மால் செட் வச்சுருக்கேன் இதுக்குள்ளே. அண்ட் திஸ் இஸ் மை நெயில் பாலிஷ் ரிமூவர். ஸோ சம்டைம்ஸ் வந்து நெயில் பாலிஷ் போடக்கூடாது ஷூட்ஸில். சம்டைம்ஸ் டிஃப்ரெண்ட் கலர் நெயில் பாலிஷ் போடணும். அதனால வந்து நெயில் பாலிஷ் ரிமூவர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஐ ஆல்வேஸ் கேரி இன் மை பேக். திஸ் இஸ் மாய்ஸ்சரைசர். ஸோ மாய்ஸ்சரைசர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ எப்போவும் நான் வந்து மாய்ஸ்சரைசர் கேரி பண்ணுறேன். ஸோ திஸ் மை one of my favorite moisturizer. And this is my clip, so I can wear this and start my makeup. Chickis vechirukku. Suddenly if I feel hungry I can just eat. So yeah, I think that's it. இவ்வளோதான் என்னோட மேக்கப் பேக்கில் வந்து 5 to 10 minutesக்குள்ளே வித்தவுட் மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து நான் ரெடி ஆகணும்னா எனக்கு என்னெல்லாம் வேணும்னா என்னக்கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னா அது மட்டும் வச்சு எப்படி நான் அழகாக ரெடி ஆகலான்னு வந்து தான் இது ஒரு மேக்கப் பேக். என்னோட மேக்கப் பேக் கிட்டில் வந்து இதுதான் இருக்குது. ஸோ திஸ் இஸ் ஒன் ஆஃப் மை ஃபேவரட் இம்பார்ட்டன்ட் பேக் ஃபார் மை ஷூட் லைஃப். பிகாஸ் இதில் வந்து எப்போவும் என் கையிலே இருக்கும். ஷூட்டில் இருக்கும்போது கூட கேரி பண்ணுறேன். இஃப் ஐம் ட்ராவலிங் ஆல்சோ கேரி. பட் I have a few bag collections. This is my personal and final bag. And I have wallet. இந்த வாலெட் எல்லா பேக் நான் வாங்கும் போது
ஒரு மெமரி இருக்குது. இந்த பேக் வந்து என்னோடய பர்த்டேக்கு கிஃப்ட் வந்தது. பிகாஸ் மை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும், பேக்ஸ் அண்ட் வாட்சஸ் ஃபியூ திங்ஸ் ஐ ரியலி லவ். ஸோ அவர் என்னை யார் நல்லா தெரியுமோ அவர் வந்து இந்த மாதிரி பேக்ஸ் அண்ட் வாட்சஸ் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. பட் ஆனால் இப்போ என்னோடய ப்ரையாரிட்டி சேஞ்ச் ஆகிருக்கு. பட் ஸ்டில் இருந்தாலும் this is my gift and this is also my friend from Hyderabad, she gifted me. So இந்த வாலெட்குள்ளே என்ன இருக்குன்னா கோஸ் சாமி படம் and my credit card and of course my voter ID, other ID and of course some cash. So இந்த மாதிரி வாலெட்டில் வந்து இது இன்கேஸ் நான் ஐம் கெட்டிங் டவுன் ஃப்ரம் த கார், இந்த பெரிய பேக் எடுத்துகிட்டு போக முடியலன்னா இந்த சின்ன வாலெட் வந்து எடுத்துகிட்டு போனேன்னா ஐ கேன் குவிக்லி ஐ கேன் ஷாப். அது திஸ் இஸ் மை பர்சனல் வாலெட். ஸோ ஐ லவ் தீஸ் கைண்ட் ஆஃப் க்ளோதிங் பேக். கோவாவில் கிடைக்கும் அண்ட் நார்த் இந்தியாவில் நிறைய இந்த மாதிரி க்ளோத் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அவரோட பிளேஸுக்கு போய் பார்த்துருக்கேன். ஸோ ஒன் மங்க் ஷி வாஸ் ஸ்டிச்சிங் இந்த மாதிரி பவுச். அவர்கிட்ட வந்து ஒரு 5-6 செட்ஸ் வந்து நான் அவர்கிட்ட வாங்கினேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இதில் நான் என்ன வச்சுருக்கேன்னா என்னோட சின்ன சின்ன ஃபாரஸ்ட் எசென்ஷியல் பாடி மிஸ்ட், ஆர்கானிக் எசென்ஷியல் ஆயில் பேஸ் வச்சு பாடி ஸ்ப்ரே தானே இருந்தால் கண்டிப்பாக இட் வில் மேக் யூ ரிலாக்ஸ், காம் டவுன், யூனோ மேக் யூர் மைண்ட் வெரி காம் அப்படின்னா சொல்லி நான் இது யூஸ் பண்ணுறேன். சின்ன ஒரு பகவத்கீதா வந்து ஒரு சின்ன இது. அண்ட் திஸ் இஸ் அகெயின் ஃபேஸ் மிஸ்ட் டு லுக் மோர் எனர்ஜெட்டிக் அண்ட் பிரைட் அண்ட் ஸ்கின் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது ஹைட்ரேட் ஆகும் ஸ்கின்னுக்கு. ஸோ அதனால தான் ஃபேஸ் மிஸ்ட் நான் வச்சுருக்கேன். அண்ட் சின்ன மாய்ஸ்சரைசர், அகெயின் ஹேண்ட் மாய்ஸ்சரைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் கூட என்னோடய டிரைவிங் லைசன்ஸ் அண்ட் மை லிப் பாம் அண்ட் பென் நிறைய இருக்குது. ஸோ திஸ் ஒரு சின்ன பவுச்லாம் என்னெல்லாம் வைக்கலாம். அதையும் வந்து இந்த மாதிரி பவுச்சஸ் ஆர் வெரி வெரி யூஸ்ஃபுல். பிகாஸ் பெரிய பேக் இருக்கும்போது எல்லாம் டம்ப் பண்ணிட்டோன்னா எங்கெங்கே வச்சுருக்கோன்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி பவுச்சஸ் இருந்தால் இட்ஸ் ஈஸி டு ரிமெம்பர் எந்தெந்த பேக்கில் என்னென்ன இருக்குன்னா. அண்ட் மை ஃபோன் அண்ட் மை ஹெட்ஃபோன்ஸ். ஸோ இது ரெண்டுமே இந்த திங்ஸ் எல்லாம் வந்து இந்த பேக்குள்ளே வச்சுருப்பேன். ஸோ திஸ் இஸ் மை வெரி வெரி பர்சனல் க்ளோஸ் டு மீ. ஆனால் எனக்கு எதனா வாங்கணும் ஃபோன் எல்லாமே இந்த பேக்கில் வச்சுருப்பேன். திஸ் இஸ் மை பர்சனல் பேக். ஸோ தீஸ் ஆர் த பேக்ஸ் ஐ கேரி when I'm shooting. எல்லாருக்கும் நினைக்கிறாங்க ஓகே ஷூட்டிங் பண்ணும்போது அவருக்கு என்ன நிறைய பேர் இருக்காங்க, நிறைய அசிஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது எல்லாம் எடுத்து வைக்கிறது யார்? நான் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேவரட் திங்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே இருக்கும். சின்ன ரப்பர் பேண்ட் ஆஃப்கோர்ஸ் எல்லா பொண்ணுக்கு தேவை இருக்குது. லிப்ஸ்டிக். ஸோ அது எல்லாமே வந்து என்னோட ஃபேவரட், மை ஃபேவரட் வாலெட். இந்த ஒரு வாலெட் இருந்தால், அந்த ஃபோன் இருந்தால் உலகத்தில் நான் எங்கே போயிட்டு எங்கேயாலும் சுற்றிட்டு வரலாம். ஸோ இந்த வாலெட் வந்து அகெயின் ஐ டோல்டு ஹேண்ட்மேட் அண்ட் க்ளோதிங். இது நான் இந்த மாதிரி ஐ எம் லுக்கிங் ஃபார் லைக் ஆல் திஸ் கைண்ட் பிராண்ட்ஸ் டு ப்ரமோட் ஆல்சோ லைக் அ க்ளோதிங் பர்ஸ் அண்ட் கிளச்சஸ் அண்ட் இந்த மாதிரி ப்ரமோட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஸோ இந்த மாதிரி க்ளோதிங் பேக் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். திஸ் இஸ் மை ஃபேவரட் wallet. So this is my personal bag. இப்போ என்னோட பேக் சீரீஸில் என்னோட பேக் கலெக்ஷன்ஸில் என்னெல்லாம் இருக்குது, ஃபுட் பேக் பார்த்தீங்க, என்னோட மேக்கப் பேக் பார்த்தீங்க, என்னோட பர்சனல் பேக் பார்த்தீங்க, ஸோ என்னோட லேப்டாப் பேக் பார்த்தீங்க. இந்த மாதிரி எல்லா திங்ஸும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் எப்படி லிமிட்டாக யூஸ் பண்ணணும்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை பேக் சீரீஸ் and hope you guys enjoyed. So keep watching Sanchita Shetty's channel and like, share, subscribe.